இந்த பறவையை தொட்டா அதுதான் அவங்களோட வாழ்நாள கடைசி நாளாக இருக்கும். ஏன்னா இந்த பறவைக்கு உடம்பு ஃபுல்லாக விஷம். ஹூடட் பிட்டோயின்னு சொல்லக்கூடிய இந்த பறவை பேப்புவா நியூ கினி நாட்டில் அதிகமாக காணப்படுது. இதே நாட்டில் தான் அதிக விஷம் கொண்ட வண்டான மேலரிட் பீட்டில் அப்படிங்கிற ஒரு வண்டும் இருக்கு. இந்த வண்டு தான் இந்த பறவைக்கு முக்கியமான உணவு. இதோட உடம்பு ரக்கன்னு எல்லாமே பாய்சனஸ் தான். தொட்டாலே நமக்கு விஷம் பரவிடுமாம். டாட் ஃப்ராக்னு சொல்லக்கூடிய இந்த தவளை மேல இருக்கிற இதே விஷ வகை தான் இந்த பறவை மேலையும் இருக்கு. இதோட விஷம் நியூரோடாக்சின்னு சொல்லக்கூடிய நரம்பு படலத்தை தாக்கக்கூடிய ஒரு விஷம். தொட்ட உடனே நமக்கு உடம்பு சேலந்துருமாம். அப்படியே மூச்சடிச்சும் சாக வேண்டியதுதான். பறக்கிற இந்த விஷ பறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சேனல் வேணும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.